ஹலோ எவரிவன், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 3D டெக்ஸ்ட் டூலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது போய்ட்டு எங்கே எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூல்ஸ் 3D டெக்ஸ்ட் இங்கே போய்ட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே பாருங்கள் 3D டெக்ஸ்ட் இங்கே இருக்கு இல்லையா, இங்கே போய்ட்டு எடுத்துக்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ரெக்டாங்கிள் ஒன்று போட்டுக்கிறேன். இதை வந்து புல் பண்ணிக்கிறேன். எதுக்காகனா அந்த டெக்ஸ்ட்டு எப்படி நான் இங்கே ப்ளேஸ் பண்ணுறது அப்படின்றதுக்காக தான் இது போட்டிருக்கேன். இந்த வால் போட்டிருக்கேன். இங்கே போங்க, 3D இன்ஸ்பிரேஷன். இங்கே போய்ட்டு உங்களால் ஃபாண்ட் சைஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். சரிங்களா, நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது மாதிரி ஃபாண்ட் வேணுமோ அது மாதிரி உங்களால் தந்துக்க முடியும். உங்களுக்கு சென்டர் வேணுமா, அலைன் வேணுமா, ரைட் வேணுமா, அது மாதிரி எல்லாம் இருக்குது. ஸோ அது வேணும், எது வேணுமோ உங்களுக்கு தந்துக்கோங்க. இங்கே இங்கே பாருங்கள், போல்டு இட்டாலிக் ஸோ இது மாதிரிலாம் இருக்குது. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வேணுமோ அதை தந்துக்கோங்க. ஹைட்டு தந்துருக்காங்க, அது தந்துக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ப்ளேஸ் பண்ணுறேன். ஸோ எனக்கு எந்த இடத்துல வேணும்னா இந்த இடத்துல தான் வேணும். இங்கே பாருங்கள், ஸோ இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா 3D டெக்ஸ்ட் டூல் யூஸ் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.